இன்றைக்கி நம்ம துணிப்பிடிக்கு வந்து பார்க்க போகிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பேடு தான். நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அதாவது மீஷோவில் வந்து ரிட்டர்ன்ஸ் வருது, ரிட்டர்ன்ஸ் வரும்போது வந்து எல்லாம் மாறி மாறி வருது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு இப்போ தான் அது நடக்குது. பிரிக்கும் போதே வீடியோ போடலான்னு பார்த்தேன், ஆனால் போட முடியல. நம்ம மக்கள் அதை எல்லாத்தையும் சொல்ல சில பேர் சேரீ அனுப்புனதுக்கு என்ன அனுப்பியிருக்காங்கன்னு பாருங்கள். தயவு செஞ்சு மீஷோவில் இது செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் இதாக ரெடியாக இருக்கீங்கன்னா போடுங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ அக்கௌண்ட்டில் வந்து நம்ம சேரீ அனுப்பினோம்னா அதில் ரிட்டர்ன் போட்டாங்கன்னா அவங்க வந்து நம்மளோட இதில் இருந்து அமௌண்ட் எடுத்துக்குவாங்க. 160 எடுத்துக்குவாங்க. அவங்க வாங்கினா மட்டும்தான் அவங்க சைடில் இருந்து எடுத்துக்கிடுவாங்க. இது பாருங்க, யூஸ் பண்ண துணியை